ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெரிஷ் மேத் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அவேர்னஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நீங்கள் இனி நிறைய டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம ஒரு பாதி லெமனை புழிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம அரிசிலாம் வேக வச்சுட்டு வடிகட்டி வச்சுருப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணி நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சால்ட் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து சாதாரண சால்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த ஒயிட் சால்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம போட்ட உடனே இது பிளாக் கலரில் மாறிடுச்சு. ஏன்னா இதில் ஆட் பண்ணிக்க கெமிக்கல்ஸ்னால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உப்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றின வீடியோஸ் நீங்கள் நிறைய பேருக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெரிஷ் மேத் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.